शिवसमारम्भां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां। विवेक चूड़ामणि वर्स नंबर 109। सन्नाप्य सन्नाप्युभयात्मिकानो भिन्नाप्य भिन्नाप्युभयात्मिकानो सांगाप्य नंगाप्युभयात्मिकानो महाद्भुता निर्वचनीय रूपम् शुद्धाद्वय ब्रह्म विबोधनाश्य सर्पभ्रमो रज्जु विवेकतो यथा रजस्तमसत्वमिति प्रसिद्धम् गुणास्तदीया प्रतिथैस्वकार्यैः शंकराचार्य talking about that maya and its greatness. It is a great wonder, maha adbhutam maya, anirvachaniyam, it is inexplicable, its nature adbhuta rupa, maha adbhuta anirvachaniya rupa, means it is, its nature is inexplicable. Why? Because it will not come under any category. What category? Three categories I am telling. In three categories, there are again three categories in every category. Sat, asat, sannapya sanna hyubhayatmikano. You cannot say Maya is Sat, an existent principle. If you say Maya is an existent principle, it is like a Brahman. So it is an existent principle, it become like a Brahman. So it is equal to Brahman. So it is not Sat, existent also you cannot say. Asat also you cannot say. Illa ni kuda solla mudiyadhu. But I am experiencing the maya. Since I am experiencing, therefore I cannot say it is asat. Non-existent I cannot say. Maya is existent. Like that sarkar doing magician. No? Everything we are seeing on the stage, maya, ella pandra. Theriyadhu kannu munnadi. But go near, see that is real. Kadaiyadhu. Experientially real, but not absolutely real. Not absolutely real. So you cannot say when he is bringing birds, all those things, you cannot say they are all not there. Because I am experiencing. Kannu munnadi theriyadhu. But afterwards, whatever he has created, he is carrying all of them along with him, whatever he has created on the stage. And he is putting all of them in the box and carrying along with him. What a wonder. After sarkar magician ipdi pannumbodhu, in the whole creation Bhagavan maya eppadi irukano. It is so wonder. So sat na asat rendu solla mudiyadhu. Sada sat also you cannot say.
It is existent, Maya is existent and non-existent. Both you cannot say simultaneously. Because existence irinda, you cannot say it is non-existent. If you say it is non-existent, you cannot say existent. Both opposite cannot exist at a time. So can you say Maya is different from Brahman? Bhinnam? No, you cannot say Maya is different from Brahman. If it is different from Brahman, duality comes. No, no, therefore you can say Maya is abhinnam, not non-different from Brahman, it is same. If it is same, also a problem. So therefore we have seen the reasons also in the last class. If you say Maya is different from Brahman, each one limits the other. If you say it is abhinnam, it will become chetanam. Because Brahman is chaitanyam, sentient. It is non-different if you say, it will become chetanavas. How the chetana can create this whole jada prapanchan? So Maya cannot do that job. Therefore, it is neither bhinnam nor abhinnam. Even you cannot say bhinna bhinnam. The different and non-different cannot coexist together. So can you say in the third option? What is the third option? Maya is anangaha, sangaha or ubhayam. It has got parts. Can you say no? You cannot say it is sangam. Angena saha vartate iti sangam. So Maya, you cannot say savayavam. Sangam means what? Avayavam. Nor it is anangam. If it is savayavam, if it has parts, it become a product. It is an assemblage, it become a product. So that product will have a beginning. What is the reason why it is not sangam? Savayavam, all avayams put together, it has to become. So Maya also have hands, legs, head, all are there. It is all the product. Every product has to dissolve in course of time. So but Maya anadin chunnale. So therefore Maya cannot be having parts. It is not a product, not created by anyone. It is anadi. Suppose you say Maya is anangam, it has no parts at all. If you say a partless one cannot produce the part one. See, a man, human being produce the human being. Same legs, same like appearing human being. Similarly, monkey gives baby, birth to the monkey baby. Same like it comes. This generally happens. Somewhere exceptions alla namakku venda. Generally it happens. So whatever parts we have, for that only we give production generally. If it is ananga, it has no parts, how can it can create the prapancha which has got parts? A partless Maya cannot create the parts world, that world which has got parts. Clear? So therefore you cannot say Maya is ananga. It has parts ani solla mudiyadhu, it parts illa ani solla mudiyadhu. பார்ட்ஸ் இருக்கு இல்லை நீ ரெண்டும் சொல்லலாமான்னு அதையும் சொல்ல முடியாது. என்ன கால் கை இருக்கணும்னா இல்லாமல் இருக்கிறது போத்தார் ஆப்போசிட் குவாலிட்டிஸ். ஸோ எதர் பார்ட்லெஸ்ஸாவது இருக்கணும், பார்ட் இருந்ததாவது இருக்கணும். அவருக்கு பார்ட்ஸ் இருக்கு, பார்ட்ஸ் இல்லையான்னு சொல்ல முடியுமா? யூ கேனாட் சே. ஸோ நெகேட்டட். ஸோ தேர்ஃபோர் சங்கராச்சாரியா சேஸ் திஸ் மாயா இஸ் மகாத்புதம், கிரேட் வண்டர். உலகத்தில் ஏதாவது இருந்தன்னா இதுதானே கிரேட் வண்டர். தான் ஆத்மாவாக இருந்து ஆத்மா இல்லைன்னு நினைக்கிறானே, இது மேலே பெரிய வண்டர் என்னன்னு. யார் பண்ணுறா இந்த வேலை இல்லைன்னா? மாயா பண்ணுறது. ஒரு பணக்காரன் நல்ல பணம் இருக்கு, பட் பிச்சைக்காரன் நான் நினைக்கிறான். அது மேலே என்ன வேணும், என்ன ஏன் அப்படி நினைக்கிறான்னு He do not know. Similarly, Brahman, Suddha Brahma Swarupama irundhe, ippadi kashtapadrene ulagathile irundhe.
சுத்தமான ஒரு ஆத்மா ஆனந்த ஸ்வரூபமான நான் பிரம்மனை புரிஞ்சுக்க வேண்டாமோ? அந்த பிரம்மனே நானே நானாக இருந்து அப்ரம்மனாக நினச்சி கஷ்டப்படுறேன், அழுறேன், துக்கப்படுறேன். லைஃப்பில் துக்கப்பட வேண்டாம்னு சொல்கிறது சாஸ்திரம் இல்லை. நான் துக்கப்பண்ணிட்டே இருக்கேன், படுவேன்னு சொல்கிறேன். படுமனமே படுன்னா நீ கேட்கல, என்ன பண்ணுவேன்? நான் சொல்கிறேன் கேளு, லிசன். யூஆர் பிரம்மஸ்வரூபன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு புரியலையா? பட் பர்சன் சி ஹூ இஸ் டூயிங் லிசன், எல்லாம் மாயா, மாயா காரியம். என்னென்ன மாயா காரியம்னு சொல்கிற போகிறார் விவரமாக. இந்த மாயா ஏன் பண்ணுறது இப்படி? என்னுடைய ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்காமலே, இந்த ஆனந்தம் தெரிஞ்சுக்காமலே எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை வருது? எனக்கு ஏன் காரணம்னு அந்த மாயா பண்ணுற வேலை விவரமாக சொல்கிறார் நெக்ஸ்ட் ஸ்லோகத்திலேருந்து. பிகாஸ் அந்த மாயாவுக்கு எல்லா குணங்கள் இருக்குது, அந்த குணங்கள் மூலமாக தான் இதெல்லாம் நடக்கிறது. அந்த மாயானுடைய ஸ்வரூபம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னே இட் வில் ஜஸ்ட் டிசால்வ். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதான், மாயான்னா இப்படி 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 பண்ணும், இதெல்லாம் பண்ணும். அண்ட் விவரமாக இஃப் வி நோ தேட் இட் கெனாட் டிஸ்டர்பஸ், இட் கெனாட் சீட் அஸ், இட் கெனாட் எக்ஸ்ப்ளாய்ட் அஸ், இட் கெனாட் டேக் அவே அவர் ஆனந்தா. இதுதான் இன்டெலிஜென்ட் வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் த மாயா. ஸோ இந்த நெக்ஸ்ட் ஸ்லோகா வாட் சங்கராச்சாரியா சேட், ஹவு டு கம் அவுட் ஆஃப் திஸ் மாயா. சுத்த அத்வய பிரம்ம விபோத. இஃப் ஐ நோ திஸ் சுத்த மீன்ஸ் பியூர் பிரம்மன், சுத்த அத்வய மீன்ஸ் செகண்ட்லெஸ், துவயம் மீன்ஸ் டூ, அத்வயம் மீன்ஸ் செகண்ட்லெஸ். ஐ ஆம் த செகண்ட்லெஸ் ஆத்மன். எனக்கு ரெண்டாவது கிடையவே கிடையாது. காம்படிஷனாவது பொறாமையாவது எப்படி வரும்? ரெண்டாவது இருந்ததானே, உண்மையாக இருந்ததானே பொறாமை வரத்துக்கு. ஸோ ஒன்ஸ் த தித்தியாத்வை பயம் பவதி, ஒன்ஸ் தெர் இஸ் அ செகண்ட் திங் ஆல்வேஸ் லிமிட்ஸ் மீ, இட் வில் டேக் அவே மை ஹாப்பினஸ். ஸோ ஒன்ஸ் ஐ சி எவ்ரி திங் ஆஸ் பிரம்மன் வித் ஹூம் ஐ கேன் கம்பேர், வாட் கேன் லிமிட்ஸ் மீ இன் திஸ் வேர்ல்ட்? நத்திங் கேன் லிமிட் மீ. தட்ஸ் வை எ ஜானி இஸ் ஒன் sees everywhere himself or herself. Shuddham, pure. Advayam, secondless. Who is he? Brahman. Who is that Brahman? My real nature. Vibodha, this is knowledge. This Brahman who is pure and secondless, that Brahman is what it does? Nashya. It will destroy this Maya. We have to supply. Nashya means what? It's this, it is destructible. Which one? Maya, Mahadbhuta, Anirvachaniya Maya, which is cause for my samsara, which is cause for my tension, anxiety, stress, worry, fear, guilt, all of it. And the Maya, vai, Nashya, vai, destructible. How? Jnanina, Vibodha. Vibodha of what? Knowledge of what? Shuddha Brahma. அத்வயம் பிரம்ம ஜானேன. ஹவ் இட் வில் கம்? சுத்த பிரம்ம ஜானம், அத்வய பிரம்ம ஜானம். சாஸ்திரம் படித்தா வந்துடும். என்ன டீச்சருக்கு வந்தது எனக்கு வரும் இல்லையா? என்ன டீச்சருக்கு வரும்போது எனக்கு ஏன் வராது? டெய்லி லுக்கிங் அட் த டீச்சர், லிசனிங் லிசனிங் எகெயின் அண்ட் எகெயின், டெஃபினெட்லி இட் கம்ஸ் பை த அசோசியேஷன், லா ஆஃப் அசோசியேஷன். அப்படியாவது வரட்டுமே. Law of association has such a power. Everything is coming out of law of association. Kettadella varadhe, nalladhu varakkoodada. So, bodha, adha vibodha. That's a sandehame venda. Inda maya poguma, idhu porathuk chances unda, inda ajnanam ella poguma, ana sandehame venda. Yenna, my guru came out of that maya. My Guru is free from that Maya. So, once I go to that Guru, definitely I will be free from that Maya. இதில் எதுக்கு சந்தேகம்? எப்படி சந்தேகம் வரும் அசலு? அதுதான் நம்பிக்கை, புரியுறத? அதுதான் விஸ்வாசம், அதுதான் ஃபெய்த்து.
அப்படி இருக்கணும், அதுதான் பக்தி. இஃப் ஐ ஹாவ் சச் பக்தி ஃபெய்த் என்றால் ஞானம் வந்து தான் ஆகணும், இருக்கோ அப்படி இருந்த கண்டிப்பாக வந்துடும். ஸோ எப்படி வரும்னா, இந்த பிரம சர்ப்ப பிரம, ஹவு திஸ் மாயா கோஸ், ஜஸ்ட் லைக் சர்ப்ப பிரம ரஜ்ஜு விவேகதையா, விவேகதா யதா யுவர் மாயா வில் டிசப்பியர். ஹவு இட் டிசப்பியர்ஸ், ஜஸ்ட் ஆஸ் யதா, ஜஸ்ட் ஆஸ் லைக், வாட் லைக் ரஜ்ஜு விவேகதா. சப்போஸ் ஐ ஆம் சீயிங் இன் த செமி டார்க்னெஸ் a rope as a snake, rope as a snake I am seeing, sarpa bhranti, sarpa bhranti mulama bhayam ellame varudhe, oru kaira paathi paamba nenikkirundhe. So the snake I am seeing on the rope, when it will go, it will go when I see the really rope as rope. So rope as rope, I have to see what I have to do. What is the cause for that snake bhranti? I have to remove. Semi-darkness is the cause for the snake sarpa bhranti. So semi-darkness means it is not full light or it is not full dark. It is not totally dark. If it is totally dark, I don't see anything. Even I don't see rope, even I don't see snake also. If there is total light, I see clearly rope as rope. Now I am seeing the snake and the rope means it is semi-darkness. Not totally fully light, there is or totally dark. So, in the sarpa bhrantika karanamana and the semi-darkness, pohanam. Pohanam jabe ella irittu pannuvenu solla venda, light podunga. You can put on the torch. Give extra light. That is called Shastra Patanam Guru. There. இங்கே என்ன ஸ்டார்ச் லைட்டு என்ன சாஸ்திர பட்டனம்னு இங்கே கூட டார்ச் லைட் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஆத்ம ஜானத்துக்கு இந்த சரீர அத்தியாசா, இந்த பிராந்திக்கு, இந்த அத்தியாசத்துக்கு டார்ச் லைட் போட்டுன்னா போகாது. ஞான டார்ச் லைட் ஹாவ் டு யூஸ். அந்த ஜானம் டார்ச் லைட் இஸ் குரு அண்ட் சாஸ்திரா. யூஸ் த குரு அண்ட் சாஸ்திரா லைட் அண்ட் கெட் நாலேஜ், கம் அவுட் ஆஃப் திஸ் சரீர பிராந்தி, பிரபஞ்ச பிராந்தி, தட் ஹுச் இஸ் த்ரெட்டனிங் யூ, எக்ஸ்ப்ளாய்டிங் யூ அண்ட் டேக்கிங் அவே யுவர் பீஸ் அண்ட் மேக்கிங் யுவர் பீஸ் இன் டு பீசஸ், தட் இஸ் சர்ப்ப, லைக் சர்ப்ப பிராந்தி. ஸோ தேர் ஃபோர் டு கம் அவுட் ஆஃப் தட் சர்ப்ப பிரம ரஜ்ஜு விவேகதா, ரஜ்ஜு விவேகதா சர்ப்ப பிரம நாஷ்யா. ஸோ த நாலெட்ஜ், விவேகதா மீன்ஸ் நாலெட்ஜ் of Rajju, the rope, the knowledge of rope, means seeing the rope as rope, Sarpa Brahma Nashya. Sarpa Brahma means delusion of the snake. Seeing the snake, that delusion, Nashya. We have to supply. Nashya. Just like that, it will, your Ajnana also will go away by Shuddha Brahma, Advaya Brahma, Vibodhena. What this Maya does, it is very, very well known, prasiddha, rajastama sattvamiti, prasiddha. In the Maya, karyam is very well known, very popular as sattva rajastama iti prasiddha. Maya means what? Trigunatmika Maya. Maya chunnale, in the moodu gunangal irikken artham. So that Maya, here is a note we have to, guna anna therima, gunam anna rope, exact meaning of rope therima, and the moodu kair sethu pinnal potna madri and the rope irukum padala. One is sattva guna, another is rajo guna, another is tamo guna. Moodu nalla oru rope madri pandrom, it become like a one string, one rope, but there are three strings inside, and because of these three it become very strong. அதுக்கு தான் ரோப்புக்கு பேர் குணம்னு பேர். ஹியர் ரோப், ஜஸ்ட் லைக் தட் ரோப், திஸ் மாயா இஸ் ஆல்சோ வெரி பவர்ஃபுல், வெரி ஸ்ட்ராங், பிகாஸ் ஆஃப் சத்வகுண, ரஜோகுண, தமோகுண, இன்டர்ட்வைன்ட், த்ரீ ஸ்ட்ரிங்ஸ் ஆர் இன்டர்ட்வைன்ட். ஸோ தி குணாஸ் ஆர் நாட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மாயா. திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் நோட், திஸ் குணாஸ் ஆர் நாட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மாயா.
but they are the constituents of Maya, components of Maya. Sattvaguna, Rajoguna, Tamoguna are components, constituents, ingredients of Maya, you can say. Ingredients of Maya. They are all three like three strings, makes the big rope madri. Maya and they were substance. All these three gunas put together, it's like a substance. Maya, it is a substance. Dravyam. So, rajastama sattvamiti prasiddha gunaha tadiyaha. Tadiyaha means tasyaha ime tadiyaha. Means maya sambandhinaha anartham. These gunas are tadiyaha means gunaha tadiyaha means these gunas, sattva, rajastama gunas, which are all very well known, popular, they are all the mayas. It belong to Maya. Maya sambandhinaha means they are related to Maya. They are related to Maya. Tadiyaha sambandhinaha. What they does? Prathitaihi swakaryehi. Prathitaihi means by spreading. They are prasiddha, they are well known. How they are well known? Prathitaihi swakaryehi. Swakaryamanna. சத்துவகுண தன்னுடைய காரியம் பண்ணிடும், ரஜோகுண தன்னுடைய காரியம் பண்ணிடும். அது என்னென்ன பண்ண போகிறதுன்னு அப்புறம் பார்க்க போகிறோம். தமோகுண தன்னுடைய காரியம் பண்ணும், ஸ்வகாரியம்னு அது ரெஸ்பெக்டிவ்லி. தே டூ தேர் ஜாப். வாட் ஆர் த ஜாப் என்னது நெக்ஸ்ட்டு. ஸோ தட் இஸ் கால்ட் பிரதிதை. ஹி மீன்ஸ் பை ஸ்ப்ரெடிங் தேர் ஓன் ஆக்டிவிட்டி இன் அண்ட் தேர் ஓன் ஃபீல்ட் தே ஆர் வெரி வெல் நோன். நவ் எ பர்சன் மீன்ஸ் வாட்? சத்வகுண ரஜோகுண தமோகுண பர்சனாலிட்டி. அது எப்படி என்ன இப்படி பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஸ்லோகா சுஜா. நவ் ஹவு விக்ஷேப சக்தி டேக் பிளேஸ், ஹவு ரஜோகுண ஃபங்க்ஷன்ஸ். ரஜோகுண ஆஃப் மாயா. மாயத்தில் மூணு குணங்கள் இருக்கு, சத்வகுண ரஜோகுண தமோகுண. ஓகே, அனதர் இம்பார்ட்டண்ட் நோட் ஹியர். ஸோ சத்வகுண ரிப்ரசன்ட்ஸ் பிரசன்னதா, மீன்ஸ் ட்ராங்குவலிட்டி ஆர் பீஸ். ரஜோகுண ரிப்ரசன்ட்ஸ் கலுஷத்வம், கலுஷதா, இம்ப்யூரிட்டி. இப்போ நான் பிரசாந்தமாக இருக்கேன், காமாக இருக்கேன்னா என்ன அர்த்தம்? சத்வகுணா, யூ ஆர் இன் சத்வகுணான்னு அர்த்தம். மனசில் கொஞ்சம் பொறாமையாக இருக்க, கோபமாக இருக்கு, கோபமாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன், கோபம் கோபமாக வருதுன்னு சொல்லுவான். அது என்னமோ தெரியல. கோபம் கோபமாக என்ன, கோபம்னு சொன்னால் போகாதா? கோபம் கோபமாக தான் இருக்குதா? அது என்ன? ரஜோகுண அர்த்தம், கலுஷதம், இம்ப்யூரித்து. ரஜோகுண. தமோகுண மீன்ஸ் டல்னஸ். இப்போ ரொம்ப டல்லாக இருக்கேன் நான், அந்த டல்னஸ் டெல்ஸ் தட் யூ ஆர் இன் தமோகுணா. இதுதான் அடையாளம் நமக்கு. எப்படி புரிஞ்சுக்கணும்னு, நம்ம எந்த குணத்தில் இருக்காமல் புரிஞ்சுக்கணும் இல்லையோ. ஸோ இந்த மாயாக்கு தான் அனதன பேர் வந்து அவித்யா. அவித்யா ஆர் மாயா, போத் ஆர் சினனிம்ஸ். இப்போ அவித்யாக்கு ஒரு டெரிவேஷன் கொடுக்குறேன். ஐ வில் டெல் யூ ஹவு திஸ் அவித்யா ஹேஸ் கம். அவித்யா மீன்ஸ், மீனிங் இஸ் ஹுச் இஸ் நெகேட்டபிள். த்ரூ நாலெட்ஜ் which is negatable through knowledge is called avidya. A means, avidya lo moodu letters irukkliya, a means badhitam, badhitam, badhitam na negatable, negated. You can negate, negate na enna, taking away its reality, taking away its reality, badhitam. Vidya means knowledge. Vidya means knowledge. So, avidya means vidya virodhini avidya. Virodhi means enemy. The enemy of knowledge is ignorance. That is avidya.
வித்யா விரோதினி அவித்யா. ஸோ அவித்யா இருக்கிற இடத்துல வித்யா இருக்காது, வித்யா இருக்கிற இடத்துல அவித்யா இருக்காது. போத் கேன் ஸ்டே டுகெதர். ஐ ஆம் இன்டெலிஜென்ட் அண்ட் இக்னரண்ட்னு சொல்ல முடியுமா? இஃப் ஐ ஆம் இன்டெலிஜென்ட் ஐ ஆம் நாட் இக்னரண்ட், இஃப் ஐ ஆம் இக்னரண்ட் ஐ ஆம் நாட் இன்டெலிஜென்ட். ஸோ அவித்யா வித்யா விரோதினி அவித்யா. ஸோ இன் மாயா ஆல் தீஸ் குணாஸ் ஆர் இன் ஈக்விலிப்ரியம். ஸோ இந்த சிருஷ்டி டைமில் என்ன ஆகும், இந்த ஈக்விலிப்ரியம் பிகம் வைஷமியம் டேக் பிளேஸ். த விஷ் சாமியம் குணசாமியம் வில் கெட் டிஸ்டர்ப் அண்ட் த ப்ரப்போர்ஷன். வாட் இஸ் தட் ப்ரப்போர்ஷன்? பஞ்சீகரணம். திஸ் ரஜோகுணா தமோகுணா ஃப்ரம் ஆகாஷம் இட் கம்ஸ். ஏ ஃப்ரம் மாயா ஓன்லி ஆகாஷா ஹேஸ் பாண்ட். ஸோ மாயாவில் இருக்கிற குணம் அப்பா குணம் பையனுக்கு வரும் இல்லையோ. மாயா வந்து அம்மா, அப்பா அம்மா குணம் எல்லாம் குழந்தைக்கு வருமே. அது மாதிரி ஆகாஷா வாயுவில் வந்து நமக்கு வந்தது. ஆகாஷாத் வாயு வாயோர் அக்னி அக்னி ராபா அத்யத் பிருதி பிருதிவியா ஓஷதயா ஓஷதிபியோ அன்னம் அன்னாத் புருஷா. அந்த மாயா கண்டினியூஸாக வித் இட்ஸ் குணாஸ் இட் இஸ் கமிங். சத்வரஜஸ்தமோ குணாஸ் வந்துதா ஆகும். எவ்ரி ஹியூமன் பாடி ஆர் எனி பாடி இந்த மூணு குணங்களோடு இருக்கு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? இந்த சத்வரஜஸ்தமோ குணத்தில் தமோகுண ரஜோகுண சப்சர்வியண்ட்டை வச்சுட்டு சத்துவகுணம் டாமினேட் ஆகிற மாதிரி முயற்சி பண்ணணும். அதுதான் நம்ம பண்ண வேண்டிய வேலை. புரியுது? ஸோ வில் சி த நெக்ஸ்ட் ஸ்லோகா. ஹவு திஸ் ரஜோகுண ஃபங்க்ஷன்ஸ், வாட் இட் டஸ், வாட் இஸ் த நேச்சர் ஆஃப் திஸ் ரஜோகுண. விக்ஷேப சக்தி ரஜச க்ரியாத்மிகம். யதஃ ப்ரவ்ருத்திஃ ப்ரஸ்ருதா புராணீம். ராகாதயோ ஸ்யாஃ ப்ரபவந்தி நித்யம். துக்காதயோ யை மனசோ விகாராஹ. Now Shankaracharya tells, விக்ஷேப சக்தி ரஜசா க்ரியாத்மிகா. விக்ஷேப சக்தி மீன்ஸ் த ஆக்டிவிட்டி, பிரவருத்தி என அர்த்தம். பிரவருத்தி அது பண்ணணும் இது பண்ணணும் ஒரே ஆக்டிவிட்டி மனசில் வருது. விக்ஷேப சக்தி க்ஷிப்னா ஆக்சுவலி டு த்ரோ. விக்ஷேப் மீன்ஸ் த்ரோயிங் அவுட் சைடு. என்ன த்ரோயிங் அவுட் சைடுனா சென்ஸ் ஆர்கான்ஸ்னு வெளியில் போகிறது. இது விக்ஷேபம், டிஸ்ட்ராக்ஷன். இயர்ஸ் ஆர் கோயிங் அவுட் சைடு, ஹேண்ட்ஸ் வாண்ட் டு டூ சம்திங், லெக்ஸ் வாண்ட் டு கோ சம்வேர். வாயில் எதுவாக போட்டு சாப்பிட்டே இருக்கணும்னு தோணும். ஏன்னா ஸ்மெல் முக்கு கிட்ட எதாவது போயிட்டு வாசல் பார்த்துட்டே இருக்கணும். இதெல்லாம் விக்ஷேபம் தான். என்ன என்ன அர்த்தம்? எல்லா சென்ஸ் ஆர்கான்ஸ் பிஸியாக இருக்கும் எப்போவுமே. சும்மா உட்கா, வாய் சும்மா இருக்காது, கண்ணு சும்மா இருக்காது, காது அது மாதிரி சும்மா இருக்காது, கை கால் ஆடிண்டே இருக்கணும். அது விக்ஷேபம் அர்த்தம். ஸோ ஹியர் விக்ஷேப சக்தி ஆவரண சக்தி, ரெண்டு சக்தி இருக்கு நமக்கு இப்போ, விக்ஷேப சக்தி ஆவரண சக்தி. இந்த விக்ஷேப சக்தி வந்து ரஜோகுணம் மூலமாக வருது என அர்த்தம். இந்த ஆக்டிவிட்டி எல்லாம் ஓவர் ஹைப்பர் ஆக்டிவிட்டி, ஆல்வேஸ் சாட்டர் பாக்ஸ் மாதிரி பேசிகிட்டே இருப்போம். அதனால் டாக்கிங் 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 வித்தவுட் நான் ஸ்டாப் டாக்கிங். என்ன ஏன் என்ன ரஜோகுணம் இஸ் ஸோ ஹை என்ன. ஸோ தேர் ஃபோர் திஸ் விக்ஷேப சக்தி இஸ் த பிகாஸ் ஆஃப் ரஜோகுண. அண்ட் ஆவரண சக்தி வரப்போகிறது நெக்ஸ்ட், அது தமோகுண. அண்ட் சத்வகுணம் இருக்குல்ல ஜான சக்தி. இந்த மூணு சக்தி, மூணு குணங்கள், சத்வகுண ஜான சக்தி, ரஜோகுண விக்ஷேப சக்தி.
அண்ட் தமோகுண ஆவரண சக்தி. இந்த மூணு குணங்களிலும் இந்த தமோகுணத்தினுடைய ஆவரண சக்தி, ரஜோகுணத்தினுடைய விக்ஷேப சக்தி பந்த காரணம். தே வில் பைண்ட் த பர்சன். தட் இஸ் வை பைண்ட்ஸ் த பர்சன், பந்த காரணம். மோக்ஷா, செல்ஃப் ரியலைசேஷன், ஞானம் வில் டேக் பிளேஸ். சத்வகுணம் இல்லைன்னா ஞானம் வராது. Therefore, Sattvaguna is very important for moksha. A person who want to, therefore what they say, in Grihastha Ashrama and Brahmacharya Ashrama, Rajoguna is more active. Enna panam sampadikkaname, office pogonume, veetla ukkaranda gnana shakti sattvaguna ukkaranda yaaru, who will take care of my family? So Rajoguna to be active. That's why many people gnana venavana sanyasam vaangira, enna sattvaguna maintain pannalam. You cannot tap the rajoguna in sat, in sannyasa. So there is no necessity, there is no need of activity much, there is no responsibility. Why people take to sannyasa for the sake of moksha? Na ipdi puriyadha yena sattva guna you can tap more and more. Jnana shakti comes because of jnana, moksha is possible. In grihastha ashramalo irundhe naan sattva gunamlo irukiren kaalaiyil irundhu saayankalam varaku mudiyadhu. மேனேஜ் பண்ணலாம், பட் தட்ஸ் வை சீக்கிரமாக முடிச்சுட்டு எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துட்டு யூ கம் அவுட் ஸ்லோலி கிராஜுவலி. பட் டோட்டலி இட் இஸ் நாட் பாசிபிள் ஃபார் அ கிரகஸ்தாஷிரம அண்ட் பிரம்மச்சரிய ஆசிரமம். ஸோ சி ஹவ் அவர் பீப்புள் கேப்ட். இஃப் யூ வாண்ட் மோக்ஷா டிசைட், வேண்டாம் அப்பா எனக்கு கிரகஸ்தாஷிரமே வேண்டாம். ஏன்னா அதில் இருந்த ரஜகுணத்தில் தான் இருக்கணும் இல்லையோ. ஆக்டிவிட்டி பண்ணணும், சமையல் பண்ணணும், அவர் சம்பாதிக்கணும், இவர் சமையல் பண்ணணும். என்ன கெஸ்ட் வந்துட்டே இருக்கான், இல்லை நான் சத்வகுணமாக இருக்கேன், இப்போ ஜானம் மாதிரி ஏன் கல்யாணம் பண்ணிட்டான்னு கேட்பான். அதனால ஆசிரம தர்மம் ஐ ஹாவ் டு ஃபுல்ஃபில். ஓகே, ஸோ தேர்ஃபோர் ஜானசக்தி லீட்ஸ் டு மோக்ஷா. ஸோ இப்போ நம்ம என்ன முள்ள முள்ள முள்ளமாக கிராஜுவலி ஐ ஹாவ் டு கம் அவுட் ஆஃப் திஸ் கிராஜுவலி. புரியுறதோ, கிராஜுவலாக பண்ணணும். அது எப்படி என்ன, இஃப் ஐ நோ த கான்சிக்வன்சஸ் ஆஃப் தமோகுண ரஜோகுண அண்ட் இட் தேர் ட்ராஜடிஸ், வாட் ஆர் ஆல் கான்சிக்வன்சஸ் கான்ஸ், இஃப் ஐ நோ ஸ்லோலி மை செல்ஃப் ட்ராப் தீஸ் குணாஸ் அண்ட் ஸ்லோலி ஐ வில் டேக் டு சத்வகுண. நீங்கள் யூ கேன் கிராஜுவலி ஷிஃப்ட் யுவர் செல்ஃப். ஸோ ரஜசஹா, ரஜசஹா ஃபஸ்ட் லைன்ஸ், ரஜசஹா மீன்ஸ் ஆஃப் த ரஜோகுண. விக்ஷேப சக்தி ரஜசா கிரியாத்மிகா. கிரியாத்மிகா மீன்ஸ் காரிய ரூபா, காரியம் மீன்ஸ் வேலை பண்ணுறது, காரிய ரூபா ரஜசா ஆஃப் த ரஜோகுண. வாட் இஸ் த காரிய ரூபா? விக்ஷேப சக்தி, விக்ஷேப சக்தி. விக்ஷேப சக்தி மீன்ஸ் மிஸ்அப்ரஹென்ஷன் அர்த்தம். மிஸ்அப்ரஹென்ஷன், டேக்கிங், கெட்டிங் கன்ஃபியூஷன் அர்த்தம். ஒன்றும் இல்லை, விக்ஷேப சக்தி என்ன, த மோர் யூ ஆர் எக்ஸ்ட்ரோவர்ட் யூ வில் கெட் லாட் ஆஃப் கன்ஃபியூஷன். தட்ஸ் மீ பீப்புள், ஆல் தீஸ் ராஜசிக் பீப்புள், தே டூ ஹேக் அண்ட் வே, யூனோ லாட் ஆஃப் திங்ஸ் தே வில் நாட் டூ கிளியர்லி அட் ஆல். ஒரு வேலையும் நல்ல ஒழுங்காக பண்ண மாட்டான். தே ஆர் வெரி ஆக்டிவ், பட் ஹைலி ஆக்டிவ், தே டூ லாட் ஆஃப் நோ ஃபிசிக்கல் ஒர்க் எவ்ரி திங், பட் நத்திங் இஸ் கிளியர். தட் இஸ் வாட் ஹேப்பன்ஸ் தேர். ஸோ விக்ஷேப சக்தி ரஜசா கிரியாத்மிகா. தென் நெக்ஸ்ட் லைன், யதா பிரசுதா புராணி பிரவருத்தி. யதா ஃப்ரம் ஹுச், from which, etaha, from which, purani pravrittihi. Purani means anadikala siddha, from very beginning time onwards. The pravritti means active. Innu vela illana shopping kaadu poyittu varalam illaya, the paper la enga sales kedaikiradhu, reduction kedaikiradhu, adha pravritti. பிரவருத்தி மீன்ஸ் டு கோ டுவர்ட்ஸ் தட் ஆக்டிவிட்டி.
பிரவருத்தி. பண்ணணும்னு ஏதோ ஒரு ஏதோ ஒரு பண்ணணும், ஏதோ அது பண்ணணும், அந்த மனசு இருக்கலையே அது பிரவருத்தி. நிவிற்த்தி என்னென்ன வேண்டாம், வித் ட்ராயிங் ஃப்ரம் த ஆக்டிவிட்டி நிவிற்த்தி. ஸோ பிரவருத்தி மீன்ஸ் கோயிங் அவுட் வேர்ல்டு, நிவிற்த்தி மீன்ஸ் வித் ட்ராயிங் ஃப்ரம் த அவுட்டர் வேர்ல்டு. இந்த நிவிற்த்தி வந்து சத்வகுண காரியம், பிரவருத்தி வந்து ரஜோகுண காரியம். அது பிரவருத்திஹி, பிரவருத்திஹி மீன்ஸ் சம்சார ஹேது பூதா பிரவருத்திஹி. இந்த பிரவருத்தி தி ஆக்டிவிட்டி ஆஃப் த மைண்ட் கோயிங் அவுட் வேர்ல்டு இஸ் வில் பிகம் த காஸ் ஆஃப் வாட்? சம்சார ஹேது. சம்சாரம் மீன்ஸ் பாடி மைண்ட் காம்ப்ளெக்ஸ். நான் அப்பா, நான் அம்மா, நான் எல்லா ரிலேஷன்ஸ் எல்லாம் வருது, ஆல் ரிலேஷன்ஸ். அண்ட் யூ கோ அண்ட் கோ டீப் இன் டு தட் அண்ட் யூ லூஸ் சைட் ஆஃப் வேறாமை சுத்த பிரம்மனா என்னன்னு புரியவே புரியாது. ஸ்லோலி ட்ராக்ஸ் யூ தேர். ஒன்ஸ் யூ ஆர் ஏ மாஸ்டர் இட் இஸ் ஓகே. ஹவு தட் ரிங் மாஸ்டர் இன் சர்க்கஸ், ஹீ கண்ட்ரோல்ஸ் த லயன் அண்ட் டைகர். ஒன்ஸ் யூ பிகம் ஏ மாஸ்டர், யூ கேன் கண்ட்ரோல். This Rajoguna, Tamoguna are dangerous than lion and tiger. I will tell you. They are very powerful. So therefore, you Prasrita Purani, Prasrita Purani Pravrittihi. So Anadikalat, from the creation time, Maya irikku, Rajoguna illa, vandittu irikku. Anadikalataya, it is Pravrittihi. That Pravritti is to Samsara. பிரவருத்தி இஸ் ஆல்வேஸ் சம்சார ஹேது. சம்சார சக்கரம். சம்சாரம் என்ன சொன்ன? ஒரு மின்சாரம். சம்சாரம் மீன்ஸ் சாரம், துக்கம். ஒன் வேர்ல்டு சொல்லணும்னா துக்க காரணம், ஏதோ ஒரு குறை, லிமிட்டேஷன், அது சம்சாரம். ஸோ சம்சார ஹேதுபூதா பிரவருத்திக்கு, தட் பிரவருத்தி லீட்ஸ் டு சம்சார. இத்தனை பணம் சம்பாதிச்சிட்டோனே, சம்பாதிச்சதுக்கப்புறம் இன்னும் பத்தலைன்னு, இன்னும் வேணும், இன்னும் வேணும், என்ன பிரவருத்தி, தட் லீட்ஸ் டு சம்சாரா பிரவருத்தி. தென் ராகாதய அஸ்யாக பிரபவந்தி நித்யம். ஃப்ரம் தட் விக்ஷேப சக்தி, தட் ஹுச் இஸ் ஆஃப் த ரஜோகுண விக்ஷேப சக்தி, இட் லீட்ஸ் டு ராகாதி. ராகா மீன்ஸ் துவேஷா, எல்லாமே போட்டுக்கோங்க. ராக துவேஷ காம க்ரோத ஆதயா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. அஸ்யாக பிரபவந்தி, அஸ்யாக மீன்ஸ் ஃப்ரம் தட் விக்ஷேப சக்தியா, ஃப்ரம் தட் விக்ஷேப சக்தி. தே ஆர் பார்ன். அஸ்யாஹ, அஸ்யாஹ மீன்ஸ் அஸ்யாஹ விக்ஷேப சக்தியாஹ. பிரபவந்தி மீன்ஸ் அரைஸ், அரைஸ். வாட் அரைஸ்? ராகாதயஹ வில் அரைஸ், அட்டாச்மெண்ட், அவர்ஷன், டிப்ரெஷன், ஆல் வில் அரைஸ். வென் நித்யம், நாட் ஒன் டைம் ஆர் டூ டைம்ஸ், கான்ஸ்டன்ட்லி. நித்யம் ஆல் த டைம், எப்போவுமே. ஆல் திஸ் ஆர் கமிங். அண்ட் துக்காதய ஏ மனசா விகாராக, ஆல் திஸ் ஆர் துக்கா எக்ஸெட்ரா, சாரோ எக்ஸெட்ரா. துக்காதய which are all there, they are all manasaha vikaraha, they are all modifications of the mind. Vikaraha means modifications, modifications. Manasaha means of the mind, the modifications of the mind. What are the modification? Sorrow, happiness, dukkha, sukha and dukkha, all these are modifications of the mind. This is this third and fourth line are from the standpoint of individual level. Raga, dvesha, sukha, dukkha from vyashti level, individual level. And the first two lines, vikshepa shakti, rajasaha, kriyatmika, yatah pravritti, prasurada, purani from samashti level. From total angle, from macrocosmic angle.
That is the meaning. So raga dvesha, that means what? Maya, even though Ishvara there is Maya, that is malina shatvam illa adila. That's why Ishvara is never controlled by Maya. He controls the Maya because suddha shatvam adi sattva guna pradhanam. நமக்கு என்னென்ன தமோகுண ரஜோகுண டாமினன்ட் மலின சத்வம் ஜாஸ்தி, அதனால வி ஆர் சப்சர்வியன்ட் ஆர் ஸ்லேவ்ஸ் டு ரஜோகுண தமோகுண. ஒன்ஸ் யூ பிகம் எ ஜ்ஞானி யூ ஆர் ஆல்சோ ஏ சத்வகுண பிரதான. தட் இஸ் வாட் ஹியர் சேஸ் துக்காதய ஏ மனசா விகாரா. நெக்ஸ்ட் ஸ்லோகா, நெக்ஸ்ட் வாட் திஸ் விக்ஷேபசக்தி டூ ஃபர்தர். காமஹ க்ரோதோ லோப தம்பாத்ய சூயாம் அஹங்காரேஷ்யாமஸ்தராத்யஸ்து கோராஹ அஹங்காரேஷ்யாமஸ்தராத்யஸ்து கோரா தர்மா ஏதே ராஜஸா ப்ரஸம் பும் பிரவத்தி தர்மா ஏதே ராஜசா பும் பிரவத்தி யஸ்மாதேஷா தத்ரஜோ பந்தஹேது. ஹேது. நவ் திஸ் ரஜோகுணா இஸ் பந்த காரணம். எனக்கு மோட்சம் வேணும் மோட்சம் வேணும்னு சொல்கிறோம். சொல்லும்போது நம்ம என்ன பார்த்துக்கணும்? ஆம் ஐ ஃப்ரீ ஃப்ரம் ரஜோகுணா, அது பார்த்துக்கணும். இஃப் ஐ ஆம் ஃப்ரீ ஃப்ரம் ரஜோகுணா, ஐ எம் ஃப்ரீ ஃப்ரம் பாண்டேஜ். இஃப் ஐ எம் ஃப்ரீ ஃப்ரம் பாண்டேஜ் மீன்ஸ் ஐ எம் ஏ முக்தா. ஸோ ஆம் ஐ டிசர்வ் ஃபார் மோக்ஷா, அது பார்த்துக்கணும். ஸோ ரஜோகுணாவில் வந்து நாங்கள் முள்ள முள்ளமாக வெளியில் வரணும். அதுக்கு பகவான் என்ன சொன்னார் பகவத்கீதையில்? ரஜோகுணம் ஃபுட்டு சாப்பிடாதே, சத்துவகுணம் ஃபுட்டு சாப்பிடு, சத்துவகுணம் வேலையெல்லாம் பண்ணுன்னு சொன்னார். அதுக்காக தானே. ஸோ ஐ ஹாவ் டு ட்ரெயின் மை செல்ஃப். வாட் திஸ் மாயா டஸ், ரஜோகுண ஆஃப் மாயா டஸ் காமஹா மீன்ஸ் டிசைர், டிசைர் மீன்ஸ் விஷய இச்சா, இச்சா மீன்ஸ் டிசைர், விஷய மீன்ஸ் ஆப்ஜெக்ட், டிசைரிங் ஒன் ஆர் தி அதர் ஆப்ஜெக்ட்ஸ். எப்போவுமே வேணும் வேணும் வேணும், இது வேணும் அது வேணும், ஒரு தம்புராசிரத்தி மாதிரி எப்பவுமே ஏதோ ஒன்று லிஸ்ட்டு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படி சொல்கிறாளோ ஒரு டைமில் ஆகுது, லிஸ்ட்டு கொஞ்சம் அப்படி இப்படி கீழே மேலே போகுமே தவிர லிஸ்ட்டு இருந்துகிட்டே இருக்கும். வீட்டுக்காவது தேவை இருக்கும், உடம்புக்காவது தேவை இருக்கும், ஏதோ ஒன்று தேவை இருந்துகிட்டே இருக்கு. ஸோ த மோர் ஐ மினிமைஸ் மை டிசைர்ஸ், the more I minimize my objects desire, I am closer to jnanam. I have to, எப்படி சுவாமினி சம்சாரம் கிரகஸ்த ஆசிரமம்ல இருந்து இதெல்லாம் முடியுமா? நம்ம ரிஷிகளெல்லாம் சம்சாரம் கிரகஸ்த ஆசிரமம்ல தான் இருந்தாங்க. They are all having children. They are also taking the care of the guests. எல்லா கிரகஸ்த தர்மாஸ் எல்லாம் they did. All rituals they did. They have no problem. நம்ம ப்ராப்ளம் எங்கே என்னென்னா, இந்த அதிருப்தி இல்லையா, ரொம்ப ஜாஸ்தி டிசைர்ஸ் இருந்ததுனால தான் ப்ராப்ளம். ப்ராப்ளம் வந்து கிரகஸ்தாசிரமம்ல கிடையாது. டோன்ட் திங்க், பீப்புள் வில் திங்க் கிரகஸ்தாசிரமம்ல இதெல்லாம் முடியாதப்பா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம ரிஷிகள் எல்லாமே கிரகஸ்தாசிரமம்ல தான் இருந்தாங்க. நம்ம ரிஷிகள் வரைக்கும் போக வேண்டாம், நம்ம பாட்டி கொள்ளுத்தாத்தான் பாட்டி எல்லாமே கிரகஸ்தாசிரமம்ல தான் இருந்தாங்க. இன்னும் சந்தோஷமாக இன்னும் ஆனந்தமாக இருந்தாங்க. ஹவு தே லிவ்டு, ஆனந்தமாக இருந்தாங்க. இந்த பொறாமை எச்சரிவுன்னா கிடையாது. தே டோன்ட் ஹாவ் எனி திஸ் டூ மச் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்ஸு. ஸ்டேட்டஸு ஸ்டேட்டஸுக்கோ எல்லாம் கிடையாது. அப்போ இப்போ ஸ்டேட்டஸ்கோ வேணும்னா படு கஷ்டம் படு. ஸோ காமஹா இஸ் த மெயின் காஸ், விஷய இச்சா. தென் குரோதா ஆங்கர், குரோதா மீன்ஸ்
तत् अभिघाते जायमानः मानस प्रवृत्तिः क्रोधः न तत् अभिघाते मीन्स् वन्स् युवर् डिसैर् इस् नाट् फुल्फिल्ड् तत् अभिघाते वन्स् इच्छा इरुक्क विषय इच्छा इफ् ऐ डोण्ट् गेट् दट् आब्जेक्ट् एन्न वरम् कोपम् वन्दडु उडने अभिघाते जायमानः मीन्स् दट् विच् बोर्न् औट् आफ् मान अभिमान जायमानः मानस वृत्तिः दट् थाट् विच् कम्स् इस् क्रोध अन्फुल्फिल्ड् डिसैर्स् आल् convert into anger. This is the definition of anger. You see the baby also, children also, neetla periyavangalukku kuda appa kopam varum. Ye ennadana avan nenichiradella vendinadella varala en artham. Appo da kopam varum. Business lonu varum. And there's a children are not able to understand. Ye appa kopam varudhe indha maadhiri. Ange edho thagaraaru office la. Inge vandha andha kopam vandhu inge varaku inge kaamikkiraaru. Kulandhukku eppadi theriyum? How wife can understand? Wife cannot understand. Children cannot understand. And the kopathi kaaranam enna unfulfilled desires. Ange engiyo thagaraaru. Finance la na edho problem vandhathu. Some problem here. He is showing the kopam. Even this person cannot understand. Yen enakku kopam varudhenu kuda avarku theriyadhu. Vivek Chudamani padicha theriyum. Indha kopam and unfulfilled desire moolama varudhu. Indha kopam vandhu I am showing on my இப்போ பூர் சில்ட்ரன் ஒய்ஃப் இப்போ என்ன பண்ண முடியும் என்னமோ ஆச்சு வரைக்கும் சொல்லுவான் அந்த நல்லதாக இருந்தார் ரொம்ப இந்த கொஞ்சம் ஒரு மாதமாக அவர் ரொம்ப கோபம் வருது இப்போ புரியறதே ஏன் வருதுன்னு காம காமத் குரோதோபி ஜாயதே காமத்தினால் குரோதம் வருது அன்ஃபுல்ஃபில்டு வென் தேட் குரோதா தென் லோபஹா லோபஹா மீன்ஸ் கிரீட் கிரீடன்னு என்ன அர்த்தம் அர்த்தஸ்ய பிராப்தே சத்து பிராப்தேகே தத்து சம்ரக்ஷணம் நல்ல பணம் வந்தாச்சு ஐ காட் லாட் ஆஃப் மணி வாட் எவர் ஐ வாண்ட் வீடு காரு எல்லாமே என்ன பண்ண போகிற சம்ரக்ஷணம் டேக்கிங் கேர் ஆஃப் தட் ஒன் வாட் ஹேஸ் அக்வயர்டு லோபம் அன்மாட்ட சேர்த்து வைக்கிறது நல்ல சேர்த்து வச்சது ஒரு காரு பொண்ணுக்கு ஒரு காரு பையனுக்கு ஒரு வீடு சின்ன பொண்ணுக்கு ஒரு வீடு பெரிய பொண்ணுக்கு ஒரு வீடு பையனுக்கு இந்த மாதிரி இது மாதிரி சேர்த்து வைக்கிறது திஸ் இஸ் கால்டு லோபா கிரீடினஸ் இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் பேத்திக்கு கூட வாங்கி வைக்கணும் கிராண்ட் சன்னுக்கு வாங்கணும் கிராண்ட் டாட்டருக்கு வாங்கணும் நீ எப்போதான் உனக்கு டிசைர் ஃபுல்ஃபில் ஆகிறது லோபா கொஞ்சம் இருக்குல்ல அவன் டூ மச் போகக்கூடாது அதே அப்சஷனாக இருக்கக்கூடாது தம்பா தென் காம குரோத லோப தம்ப தம்பா மீன்ஸ் ஷோயிங் ஒன்ஸ் ஓன் கிரேட்னஸ் தம்பம் ஷோயிங் ஒன்ஸ் ஓன் கிரேட்னஸ் மானித்வம் கமண்டன்னு சொல்லுவோம் இல்லையா எனக்கு இவ்வளோ இருக்கு பார்த்துக்கணும் சி ஆல் ஐ ஹாவ் திஸ் மச் எவ்ரி திங் ஷோயிங் I have so much books, knowledge, education, panam, veedu, kaaru, ellam. Showing it to everyone. Dambaha means dharma dhvajitvam. Dhvajavan enna artham? A flag eppadi nikkuma mele endu kaamikramo flag maadhiri. Idhu dharma dhvajitvam na telling one's own perumai. Proud. Then abhyasuyan. Asuyan pettukom. Dambha aadi. அசூயாக தம்பாதி மீன்ஸ் யூ கேன் டேக் அகங்காரா ஆல்சோ தேர் அவர் சொல்கிறார் அகங்காரம் ஆல்சோ என்னமோ நிறைய இருக்கேன் நமக்கு தெரியாத பேர் தெரியாத கூட இருக்கேன் ஸோ அசூயா மீன்ஸ் ஜெலசி அசூயா மீன்ஸ் மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் திங்ஸ் மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் மெயின்லி scriptures and about guru misinterpretation ella misinterpret pannadha edavadhu yaravadhu sonna sariya paakamaaten neraha think pannamaata eppome thappana valiyada think pannuva some parents like that only paiyan ponnu edavadhu sonna ivar vere maadhiri solluvar endha vaarthai sonnalum edhi sonnalum vaaya theranda eppome ipdi da pesuvar adhu da asuya enna artham namma enna nenikkrom jealousy enna nenikkrom This is the misinterpretation of everything. That is us. Why is the misinterpretation? Because of jealousy.
புரியுறதா? அதுதான் அசூயா. இட் கம்ஸ் அவுட் லைக் தேட். வை பீப்புள், சம் பீப்புள் ஆல்வேஸ் டாக் வித் டிசப்பாயிண்டிங் அதர்ஸ், நாட் அப்ரிஷியேட்டிங்னா பிகாஸ் ஆஃப் அசூயா. அவங்களுக்கே தெரியாது அது உள்ளே இருக்குன்னு, அவங்களுக்கு தெரியாது அது. அப்படி அந்த வார்த்தையினால் வெளிப்படும், ஏதோ குறை சொல்லிட்டே இருப்பான். இது இப்போ அது சரியில்லைப்பா, இது சரியில்லைப்பா, இல்லைன்னா ராங்காக சொல்லுறது, இந்த மாதிரி அசூயா. ஸோ இன் சான்ஸ்கிரிட்ல வாட் தே சே, பரோத்கர்ஷ அசகனம். அசூயா என்ன தெரியுமா? பர உத்கர்ஷ, வென் தே ஆர் யூனோ ஹாப்பி, அதர் பீப்புள் ஆர் ஸோ கிரேட், வென் தே ஆர் ரியல்லி வாட் யூ கேன் கால் த்ரைவிங், இதர் மணி நேம் அண்ட் ஃபேம், அது அந்த பரோத்கர்ஷ அசகனம், சகனம் பண்ண முடியாது, தாங்கிக்க முடியாது, சகிக்க முடியாத ஒரு மனப்பான்மை, அதுதான் அசூயான்னு. அது ரொம்ப லைக் ஸ்கார்பியன் மாதிரி அந்த நேச்சர், செம்ம டேஞ்சரஸ். இட் ஈட்ஸ் தட் பர்சன், இன் ஈட்ஸ் த அதர் பீப்புள் ஆல்சோ. ஈவன் ஸ்கார்பியன் ஆல்சோ யூ கேன் வித் ஸ்டாண்ட் ஈவன் திஸ் பர்சனோ. தட்ஸ் வே யுவர் சாஸ்திர சேஸ், கலுனக்கு நிலுவெல்ல விஷமும் கதரா சுமத்தின்னு ஒரு சுமத்தி சத்தக ஸ்லோகமே இருக்க. அந்த பாம்புக்கு தான் தலையில் இருக்கும் விஷம், இந்த ஸ்கார்பியனுக்கு வந்து டெய்லில் இருக்கும், இந்த மனிதனுக்கு உடம்பு எல்லாமே இருக்குமா? என்னமா டேஞ்சர் பார்த்து அண்ணா, என்ன அர்த்தம்? பாம்பு விட ஸ்கார்பியன் விட டேஞ்சர் அர்த்தம். ரியலி தேர் சச் டைப் ஆஃப் பீப்புள் ரியலி ஸ்பாயில் அதர் பீப்புள்ஸ் லைஃப் பிகாஸ் ஆஃப் தேர் அசூயா. அண்டு இல்லாத வார்த்தைகளில் போய் அங்கங்கே போய் சொல்லிட்டு அவங்கள மேலே படிப்புட்டின்னா ராங் ராங்காக சொல்லி பார்ப்போம், அவங்களுக்கு லைஃபே நாசமாக்கிடுவான் பிகாஸ் ஆஃப் அசூயா. வாட் எ டேஞ்சரஸ் பீப்புள், பிகாஸ் ஆஃப் திஸ் பர்சன் ரியலி தே வில் லூஸ் தேர் ஹோப் இன் தேர் லைஃப் அண்ட் ஹர்ட் தே கெட் த கில்ட் ஃபீலிங் தே கெட் இன் தேர் லைஃப் நோ. இட் இஸ் யூ கேனாட் ஃபில் அப் வித் எனி திங். அந்த அளவுக்கு மோசம் பண்ணுறான் பீப்புள். ஏன் அந்த அசூயா இருந்தேன், ஏன் வருது அசூயன் ரஜோகுணம் பாருங்க, அந்த குணம் என்னமா நாசம் பண்ணுறது மனிதன் என்ன. ஸோ ரஜோகுணம் அசூயா. தென் அகங்கார, அகங்கார மீன்ஸ் ஐ ஆம் ஸோ கிரேட் அண்ட் நோஷன், ஒரு தாட் என்னென்னா எனக்கு எல்லாமே தெரியும், யாருக்குமே ஒன்றும் தெரியாது, இந்த ஒரு நோஷன். ஸோ தட் இஸ் கால்ட் அகங்கார. ஐ ஆம் ஸோ கிரேட் பர்சன். அகங்கார மீன்ஸ் ஸ்வ உத்கிருஷ்ட ஜானம், நான் எல்லா நான் தான் பெருசு அந்த மாதிரி ஒரு நினைப்பு எப்போவுமே இருக்கிறது. தென் ஈர்ஷ்யா, ஈர்ஷா மீன்ஸ் ஜெலசி, ஜெலசி மீன்ஸ் இன்கெப்பாசிட்டி டு அக்செப்ட் அதர்ஸ் க்ளோரி. அதே ஹார்ட் பேர்ன் சொல்லுவேன், உள்ள பேர்ன் ஆகிட்டே இருக்கும், அதுதான் ஒரு ஈர்ஷா. ஈர்ஷான்னு குணேஷு தோஷ ஆவிஷ்கரணம் சம்ஸ்கிருத்தம்னு சொல்லுவேன். குணேஷும் பரகுணேஷு தோஷ ஆவிஷ்கரணம், எப்பவுமே அதர் பீப்புள்ஸ் குணாஸில் தோஷந்தான் பார்த்துட்டே இருந்திருப்பான் துரியோதனர் மாதிரி. துரியோதனைக்கு ஒரு குட் பர்சன் ஹி குட் நாட் ஃபவுண்ட் எனிவேர். ஏன்னா ஈர்ஷா, அந்த ஈர்ஷத்தினால எப்பவுமே உங்களுக்கு நல்லது தெரியவே தெரியாது அதர் பீப்புள். அவன்கிட்ட என்ன நல்லது இருக்கு பார்க்குறதுக்கு? நத்திங் அவனு சொல்லுவான். என்னென்னா அது ஒரு ஈர்ஷா, ஜலசி. ஸோ அப்போ இதெல்லாம் படித்தாலே பயங்கரமாக இருக்கு. மத்சரஹான் ஈர்ஷா மத்சரஹார் சினனிம் இஸ் வெரி க்ளோஸ், பட் பிகாஸ் சங்கராச்சாரியா செட் வி ஹாவ் டு டேக் அனதர் மீனிங், ஈவன் த தேர் சினனிம்ஸ். வாட் இஸ் த அதர் மீனிங்ன்னா மைசர்லினஸ் வி கேன் டேக். மத்சரஹா மீன்ஸ் மைசர்லினஸ். பர்சன் வில் நாட் ஷேர் எனி திங் வித் எனி ஒன், அதான் மைசர்லினஸ். மத்சரஹா மீன்ஸ் பொசிசிவ், டூ பொசிசிவ், எனக்கு எனக்கே வேணும், எல்லாமே எனக்கே வேணும், எனக்கே வேணும். தென் ஆதி என்ற எக்ஸ்ட்ரா மத்சரியாதி, அங்கே ஆதி கூட வேணுமா, இருக்கிறது போகாதா, இன்னும் இருக்கு எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு முன்னாடி லைனில் ஆதி சொன்னார். ப்ரைசிங் யுவர் செல்ஃப் ஆஸ் குட் ஆஸ், தட்ஸ் வை அர்ஜுனா வாண்ட் டு கில் ஹிம்செல்ஃப். கிருஷ்ணர் சொன்னார், நீங்கள் யூ நீட் நாட் கில் யுவர் செல்ஃப், யூ ப்ரைஸ் யுவர் செல்ஃப், இட் இஸ் ஆஸ் குட் ஆஸ் கில்லிங் யுவர் செல்ஃப்னு. தட்ஸ் வை இன் அவர் கல்ச்சர் பீப்புள் டோன்ட் அலவ் டு ப்ரைஸ் ஒன் செல்ஃப்.
ஏய் சொல்லாதே அப்படின்னு சொல்லுவான். என்ன அது ரஜோகுணம் தெளிவுது. ஸோ டோன்ட் ப்ரைஸ் யுவர் செல்ஃப். என்ன ப்ரைஸ் பண்ணினா பண்ணின புண்ணியம் எல்லாமே போயிடுமா, பண்ணதே கொம்மி புண்ணியம் இருக்கிறது கூட போயிடும், அந்த புண்ணியம் கூட போயிடும். திருப்பி ஹேட் டு டூ எகெயின் ஃப்ரம் த பிகினிங். ஆதி பதார்த்தம் வி கேன் டேக் மத தர்பா ஆல் தோஸ் திங். தென் நெக்ஸ்ட் லைன், தர்மா ஏதே ராஜசாக பும் பிரவருத்தி. ஏதே தர்மாக ராஜசாக பும் பிரவருத்தி. ஏதே தர்மாக மீன்ஸ் ஆல் திஸ் குணாஸ் காம க்ரோத லோப மோக மத மாத்சரியம் ஆல் திஸ் ஆர் தர்மாக ராஜசாக வித் நேச்சர் ஆஃப் எ பர்சன் புருஷ பிரவருத்தி. பும் பிரவருத்தி மீன்ஸ் புருஷ பிரவருத்தி, த ஒன் ஹூ ஹேஸ் காட் ரஜோகுண. யஸ்மாத் ஏஷாஹ தத் ரஜோகுண பந்த ஹேது. திஸ் இஸ் காஸ் ஃபார் பந்தா, காஸ் ஃபார் பாண்டேஜ். யஸ்மாத் ஏஷாஹ வி சி கிளியர்லி இன் த நெக்ஸ்ட் கிளாஸ் திஸ் டூ லைன்ஸ். நெக்ஸ்ட் வீக் நோ கிளாஸ். ஐ செட் ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் ஸ்ரீ.